கோஷம்னா ரகசியம். அம்மைக்கு பள்ளி அறையில சிவபெருமான் ரகசியமாக வேதத்தினுடைய உட்பொருளை சொன்னதனால இந்த ஊருக்கு பேரு உத்தர கோஷ மங்கை என்று பெயர். இந்த ஊர்லதான் மாணிக்க வாசகர் 1000 அடியார்களோடு தவம் செய்தாரா போன பிறவியில. இந்த ஊர்ல, இந்த குளத்தங்கரையில, இந்த ஊர்லதான் கியூ போட்டார் சுவாமி. இந்த உத்தரவசமங்கள்லாம் வரிசையா நில்லு அப்படின்னார். யார? அந்த வந்த 1000 அடியார்களையும் வரிசை நில்லு அப்படின்னு சொன்னாராம். சுவாமி வந்தார், எல்லாத்தையும் பார்த்தார். 1000 பேர் நிக்கிறாங்க வரிசையா, இதே மாதிரி கூட்டம். எல்லா வரிசையா நில்லுங்க விபூதி வாங்கறதுக்கு அப்படின்னார். ஆகா, நம்ம யாரும் கைலை நாயகன் உத்தரகோசமங்கை பெருமான் விபூதி தராரா? விபூதி வாங்கிட்டு அங்க பக்கத்துல ஒரு வேள்வி குண்டம் இருக்கு, அதுல உள்ள இறங்குனார். என்னையா இது? விபூதி கொடுத்து பழங்கணம் கொடுத்து வீட்டுக்கு அமைச்சு சப்பாத்தியை சாப்பிடு, பூரியை சாப்பிடு, என் மனைவி பிள்ளைங்க எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்கன்னு சொல்லாம கைலாயத்துக்கு வாங்க கூப்பிடுறாரு அப்படின்னு யாரும் யோசிக்கல. ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர்